வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருமலுக்கு இப்போ பால் காய்ச்சி குடிக்க போகிறோம். பாலில் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், பனங்கல்கண்டு போட்டு எப்படி பால் காய்ச்சலாம் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். பால் 1 டம்ளர், மிளகுத்தூள் 1 சிட்டிகை அளவுக்கு, 1 டம்ளர் பாலுக்கு 1 சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் போதும். அதே அளவுக்கு மஞ்சள் தூள், பனங்கல்கண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். பனங்கல்கண்டு இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம். பனங்கல்கண்டு வெல்லம் ரெண்டுமே வேண்டாம் அப்படின்னா இதில் தேன் ஊற்றி கூட நம்ம குடிச்சிக்கலாம். இப்போது பால் காய்ச்சலாம். பாலை அடுப்பில் வச்சுட்டோம். பாலுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டம்ளர் பால் ஊற்றி 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிச்சிருச்சு. அதில் நம்ம பனங்கல்கண்டு போட்டுடலாம். 1 ஸ்பூன் பனங்கல்கண்டு போட்டு நல்லா கரைஞ்சிருச்சு கல்கண்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாலை வடிகட்டிட்டோம். வடிகட்டின பாலில் நம்ம எடுத்து வச்ச மஞ்சள் தூள், மிளகுத்தூளும் போட்டாச்சு. போட்டு கலக்கி வச்சு பால் ரெடி ஆயிடுச்சு. மிளகு பால் ரெடி ஆயிடுச்சு. வறட்டு இருமல் இருக்கிறவங்களுக்கு இந்த பால் கொடுத்தோன்னா சீக்கிரம் இருமல் குணமாயிரும். இது போல் பால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வறட்டு இருமல், சளியால் வர இருமல், எந்த இருமலாக இருந்தாலும் குறைஞ்சிரும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இது இனிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சா வெல்லம் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இது போல் பால் நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். இருமல் சீக்கிரம் குறைஞ்சிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.